අහලා කැමති සියලු දෙනාම ඉතාම ආදරේ සාදරේ ගෞරවයෙන් පිළිගන්නවා. يعني மரம்ல என்ன கொத்து? மரம் ஒன்றுல வேர்கள் மாதிரி. ஓ. சாவி நப்பே மகாஜத்தாலோ புலிஸ் எடுத்துட்டே. போலீஸ் இல்லாமல் மக்கள் இல்லாமல் போலீஸ் పరిధిలో పోలీసులు కలవరమంట Bang. அந்த இதுண்ட මේක මේ ඔක්කොම තියෙනවනේ. අපි කවේනවා මෙතන ගන්න. නේ. යා. අපි කතා කරනවා බය. ඔව් නම්බර දෙන්න. ඒ ඔක්කොම මෙතන ටික ඕ බලන්න. tahu pun. අද මේ විශේෂයෙන්ම ඔබ තමුන්නාන්සලා අපේ පොලිස් වසමේ සියලු දෙනාම இன்றைக்கு விசேஷமான நாள் என்னன்னு சொன்னா நீங்க இந்த பிரதேசத்துக்குரிய ஆட்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. එතකොට මේ අවස්ථාව මම හිතන්නේ ඔය සියලු දෙනාට වෙන්නේ කියලා අපි විරෝධයට ලියාපදිංචි කිරීමක් කරනවා අද දවසේ. இன்னைக்கு உங்களை எல்லாரையும் பெற சொல்லி என்னன்னு சொன்னா ஆட்டோ பதிவு செய்யறதுக்காண்டி தான் இன்னைக்கு உங்களை எல்லாரும் பெற சொல்லியிருக்கோம். ඒක හේතුව මත්ද්‍රව්‍ය තුරන් කිරීම සම්බන්ධ ඔබගේ සහාය ලබා ගැනීමට. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா மது போதைய தடுப்பு சம்பந்தமாக
உங்களுக்கு அது சொல்றமான காரணங்களை சொல்றதுக்காண்டி. රටම එකතු වෙලා මත්ද්‍රව්‍ය ඉවත් කරනු යන තේමාව යන තමයි අද මෙතෙන්ට ඔයගොල්ලෝ කැදෙන්නේ. இந்த நாடு பூராகவும் தேசிய செயற்பாடாகவும் மதுபோதை தடுப்பு சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு ஆலோசனையை வழங்குறதா இன்றைய நிகழ்வு. ඒ අවස්ථාවට මම එන්නේ ගියා මගේ සහකාර පොලිස් අධිකාරිතුමාට. එතුමා මේ අවස්ථාවේදී මම ඉතාම ආදරයෙන් සාදරයෙන් ගෞරවයෙන් පිළිගන්නවා. இந்த கலந்துரையாடலுக்கு இந்த பிரதேசத்துக்குரிய உதவி போலீஸ் அத்தியட்சர் ஜெயதிலகேசர் அவரையும் இந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐயாலும் இந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டது. ඒ වගේම රටවනාංශ ස්ථාපිත ඇතුළු මේ කාර්ය මණ්ඩලය පොලිසිය සියලු නිලධාරීන් පිළිගන්නවා. அதோட உதவி போலீஸ் அத்தியட்சர் ஐயா உட்பட்ட பொறுப்பதிகாரி போலீஸ் நிலையம் பரப்புரை ஐயா அவர்களோட போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி மற்றும் அனைத்து உத்தியோகத்தர்களும் சேர்ந்து உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வரவேற்கிறோம். ඊයේ දින මේ පණිවිඩය අහලා ඔබ පැමිණි සියලු දෙනාම ඉතාම ආදරයෙන් සාදරයෙන් ගෞරවයෙන් පිළිගන්නවා. இந்த நேரத்தில் நேற்று வழங்கப்பட்ட தகவலுக்கு அடிப்படையில் இன்றைய தினம் இந்த நேரத்துக்கு வருகை தந்திருக்கின்ற எல்லாருக்கும் முதல் நன்றியோட வரவேற்றுக்கிறோம். ඒ වගේම මාධ්‍ය සහෝදර මහතුරුත් අපි පිළිගන්නවා. அதோட இங்கே வந்திருக்கிற அனைத்து உத்தியோகத்தர் அவர்களையும் மீடியாக்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். එතකොට මේ සම්බන්ධව ඔබට යම්කිසි කරුණු කාරණා කීපයක් පැහැදිලි කිරීමට මම සහකාර පොලිස් අධිකාරිතුමාට ඇරයුම් කරනවා මේ අවස්ථාවේ. உங்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்காண்டி இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சர் ஐயா அவர்களை சில கருத்துக்கள் வழங்குமாறு முன்வைக்கிறேன். හරි මෙතන අපේ බුදාසන සියලු දෙනාටම அனைவருக்கும் நேர வணக்கம். මුලස්ථාන පොලිස් පරිශීලකතුමා ඇතුළු සියලු පොලිස් නිලධාරීන්ගෙන්ද ඒ වගේම පැමිණි සිටින අපගේ වේදිකීව පොලිස් වසමේ සියලුම ත්‍රිරෝද රථ හිමියන් සහ රියදුරන් සියලු දෙනා සාදරයෙන් පිළිගන්නවා. இந்த நேரத்தில் இந்த தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐயா உட்பட்ட ஏனைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் துவிச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அனைத்து உத்தியோகத்தர்களையும் இந்நேரத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். මේක උගුරු දන්නවද මුළු රටම මේ ගිය 10 වෙනි මාසේ හරිද ඒ කියන්නේ ඔක්තෝබර් මාස 30 වෙනිදා ගරු ජනාධිපතිතුමා විසින් එළිදැක්වුවා මුළු රටම එකට සහ ඉවත් වෙනු සහ මතින් තොර ඒ කියන්නේ ලොල් වෙච්ච අයත් ඇඩ්ඩයි වුණොත් ඉවත් කිරීම තමයි ඒ කියන්නේ ඒගොල්ලොත් අපි උත්පාදනය කරනවා ඉවත් කිරීම තමයි මේ අද මේගොල්ලෝ කැඳවලා අපි ඒගොල්ලෝ දැනුවත් කරන්නේ. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா இந்த நாடு பூராகவும் மதுபோதைய தடுப்பு முகமாக அக்டோபர் 30ஆம் தேதியிலிருந்து இன்று வரைக்கும் மதுபோதை தடுப்பு விஷயமாக எல்லாரும் உங்களுக்கு சில கருத்துக்களை வழங்குறதுக்காண்டி இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். අපි මුළු රටම එකට ඉන්න නම් ගමම එකට ඉන්න ඕනේ. எல்லாரும் நாங்கள் ஒரு இடத்துல மதுபோதையிலிருந்து அகன்று செல்ற சம்பந்தமான நிகழ்வு செய்யறோம்னா நாங்கள் ஒரு இடத்துல ஒரு சிந்தனையில இருக்க வேண்டும். ඔගොල්ලෝ දන්නවද රටේ ලොකුම ව්‍යසනය තමයි මත්ද්‍රව්‍ය. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா இந்த நாட்டில முழு மதுபோதை சம்பந்தமான தடுப்பு சம்பந்தமான கருத்துக்கள் தெரிவிக்கப்படுறது. පොලිසිය මහ ජනතාව කියන්නේ එකයි කියන්නේ ගහර පොත්ත වගේ. போலீஸ் மற்ற மக்கள் எல்லாரும் என்று சொல்றது ஒரு ஒருமைத்துவமான ஆக்கள். කියන්නේ මරමුල එන පොත්ත. மரம் ஒன்றின் வேர்கள் மாதிரி. ඔව්. அது இல்லாம පොලිසිය නැතුව මහ ජනතාවට ඉන්න බෑ මහ ජනතාව නැතුව පොලිසියට දුත් නැහැ. போலீஸ் இல்லாமல் மக்கள் இல்ல மக்கள் இல்லாமல் போலீஸ் උත්තර இல்ல. ඒතර මේ ඕගලන්ගේ දරුවෝ මේ මුළු සමාජෙම අපි ඇත්තම පිළිගන්න ඕන තමයි යම් කිසි මොනවා හරි මත්ද්‍රව්‍යයක්. ඒ කියන්නේ ඔයගොල්ලෝ දන්නවා හෙරොයින් වෙන්න පුළුවන්. ඒතර අයිස් වෙන්න පුළුවන්. ඒතර ටැබ්ලට්ස් වෙන්න පුළුවන්. පෙති වර්ග වෙන්න පුළුවන්. එතකොට ගංජා වෙන්න පුළුවන්. කසිප්පුත් මත්පැන් තමයි. ඔය ඊට වැඩිය මේ මත්ද්‍රව්‍ය තමයි ලොකුම ව්‍යසනය අද රටේ තරුණ පරපුරට. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா உங்களோட பிள்ளைகள் மற்றும் உங்களோட சகோதரங்கள் உறவினர்கள் எல்லாருமே இந்த போதை பொருளுக்கு அடிமையாகி இந்த நாட்டில் பல அவதூறுகளுக்குரிய பல நோய்களுக்கு உள்ளாகி கொண்டு මේ ඉච්ඡා මහත්තයා ආවට පස්සේ මම දැක්කා අල්ලලා තියෙනවා මෙහි කේරළ ගංජාම කිලෝ මම හිතන්නේ 1600 ගාණක් තියෙනවා මම බැලුවා ඊපෙරදා 1600 ගාණ මේ වෙන විට உங்களுக்கு தெரியுமா இந்த தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி சார் வந்த பிறகு இந்த பிரதேசத்தில் 1600 ගාණ 1600க்கு மேற்பட்ட கஞ்சா அது தொடர்பான போதைப் பொருள் பிடித்திருக்கிறார். එතකොට අපි මේක ඉච්ඡ ලොකුට මේක බරපතලස ගණන් ගන්න එපා. අපි ලේසි මේක නවත්තන්න. ඔයාලගේ සමාජයේ ත්‍රිරෝද රථය කියන්නේ මුළු සමාජයත් එක්කම එකට බැඳුණු මේක ඇවිල්ලා මේ සමාජ උපසංස්කෘතියක්. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா இந்த துவிச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் துவிச்சக்கர சம்பந்தமான ஆட்டோன்றது இந்த பிரதேசத்துக்கு ஒரு பொதுமக்களுடைய தொடர்புடைய ஒரு இது මහජන මතයක් තියෙනවා
මේ වැරදි වල ගොඩක් කියන්නේ මේ තීරෝද என்ன மக்களுக்கு கூடுதலா தெரியும். கூடுதலா இந்த துவிச்சக்கர வண்டிகள் ஊடாக தான் இந்த போதைப் பொருள் சம்பந்தமான விஷயங்கள் கூடுதலா. නමුත් අපි එහෙම කියන්නේ නැහැ. முச்சக்கர வண்டி. නමුත් අපි එහෙම කියන්නේ නැහැ කියන්නේ. ஆனா நாங்க அப்படி சொல்லல. මොකද මේ 100ට 2ක් 3ක් 5ක් කරන වැරදි වලින් මුළු සමාජයම මයින්න බෑ කියන්නේ. இந்த ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற விஷயங்கள் குற்றங்கள் சம்பந்தமாக இந்த மக்கள் எல்லாரையும் போய் சொல்ல இயலாது. මොකද මේක මූදෙන් වට වෙලා තියෙන අපේ මේ රට දූපතක් වගේ තියෙන්නේ. මේකට හැම පැත්තෙම ඕන තරම් දේවල් වැරදි වැඩ කරන්න පුළුවන්. எங்க நாட்டை சுற்றி கடலால சுற்றப்பட்டு இருக்கு. கடலால சுற்று பிரதேசங்கள் எல்லாம் கடலாக காணப்படுகின்றது. அதனால இந்த தேவையான நேரத்துல தேவையான மாதிரி போதைப் பொருட்கள் எங்க நாட்டுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ඒක නිසා ඔයගොල්ලෝ බය නැතුව அதனால நீங்க பயம் இல்லாமல் ඔයාලත් එක්ක අපි ඉන්නවා. உங்களோட நாங்கள் இருக்கிறோம். ඒ වගේ අපේ ත්‍රිවිධ හමුදාව ඉන්නවා. அதை விட ஆர்மியாக்கள் இருக்கணும், இராணுவ படை இருக்கணும். ඒ රජයේ සියලුම රාජ්‍ය ආයතන ඉන්නවා. அதை விட இந்த அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாரும் இருக்கணும். අපිට ඕගොල්ලෝ ඉන්නවා. அதோட மக்களாகிய நீங்கள் இருக்கிறீர்கள். ඒක නිසා ඕගොල්ලෝ බය වෙන්න එපා. ගමේ කවුරු හරි වැරදි වැඩක් කරනවා නම් එක්කෝ මේ නීති විරෝධී විෂ මද්ද්‍රව්‍ය ගේනවා නම් විකුණනවා නම් පාවිච්චි කරනවා නම් හරි මොනවා හරි තියෙන තොරතුරක් බය නැතුව මේ අපිට කියන්න එච්චර මාත් හරි මට හරි කියන්න අපි ඒකට අවශ්‍ය පියවර ගන්නවා. අපි රහස්‍ය භාවය රකින්න කියන. அதனால நீங்க எந்த விஷயத்துக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களோட பிரதேசத்துல சரி, உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் சரி, யாராவது போதைப் பொருள் பாவனையாளர்கள் ஏதேனும் ஒரு செயற்பாடுல பாவனையாளர் அடிமையா இருக்கலாம், சில விற்பனை செய்யறவர்களா இருக்கலாம், ஏதேனும் தொடர்புடைய ஆக்கள் இருந்தா நீங்க எதுக்கும் பயப்படாமல் இந்த பொறுப்பதி தலைமை பொறுப்பதி ஐயாவுக்கு இல்லாட்டி உதவி போலீஸ் அத்தியட்சர் ஐயாவுக்கு யாருக்கு நீங்க தகவல் கொடுத்து உதவுங்க. உங்களோட நாங்க இருக்கிறோம். අද අපි ඔයගොල්ලෝ අපේ මේ ත්‍රිවිධ රටේ පොලිසිය කියන්නේ අපි දෙගොල්ලෝම දැන් මේ ගමනේ යන නිසා අපි පොලිස් ස්ටිකර් එකක් දෙනවා. ඒක ඉච්ඡා මත රැස්තිකල් තියෙනවා. ඒ ඇලවුවා කියන්නේ අදින් පස්සේ මේ ත්‍රිවිල් එකේ කිසිම වැරදි වැඩක් හරිද දූෂණ වැඩක් වෙන්න බෑ. ඕගොල්ලෝ මේ රටේ උන්නතිය සඳහා උදව් කරන කෙනෙක් කියලා අපි පිළිගන්නවා කියන්නේ. முச்சக்கர வண்டி சாரதியாகிய உங்களையும் உங்களோட சார்ந்த அனைத்து நபர்கள் அவர்களுக்கும் எங்களோட சேர்ந்து போதைப் பொருள் சம்பந்தமான எந்த விதமான செயற்பாடு உங்களோட வாகனங்கள் மூலம் செயற்பட முடியாது என்றதுக்கு ஆதாரமா எங்கள் தலைமை போலீஸ் பொறுப்பதி ஐயாரும் உதவி போலீஸ் அத்தியட்சரும் சேர்ந்து ஒரு போதைப் பொருள் தடுப்பு சம்பந்தமா அகன்று செல்ல தொடர்பான ஸ்டிக்கர் ஒன்று தருவோம். அந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களை ஒட்டுறதால மற்றவை உங்களுக்கு தெரிஞ்சு கொள்வினம் இந்த வாகனங்கள்ல போதைப் பொருள் சம்பந்தமான எந்த விஷயங்களும் செய்ய முடியாதுன்றது. මේ තියෙන ස්ටිකර් එක මේකේ තියෙනවා අපේ දෙමළ භාෂාවෙන් තියෙනවා, ඉංග්‍රීසි භාෂාවෙන් තියෙනවා, අපේ පොලිස් ලෝගෝ එක තියෙනවා. මේක අලබන ඔයගොල්ලෝ අභිමාණයෙන් බයනතු මේක අලවගෙන යන්න. හරිද? මේකේ මේ ගමේ ආයි ඊට පස්සේ ඕගොල්ලෝ වීල් එක යන කට්ට ඕගොල්ලන්ගේ මේ මැසේජ් එක දෙන්න. ආයි අපේ ගම රකින්න ඕනේ. අපි මේ ගමේ වැරදි වෙන්නේ දෙන්නේ නැහැ. අපි කියලා ඕගොල්ලෝ ඒගොල්ලන්ගේ මතය හදන්න. ඒක කරන්න පුළුවන් ඕගොල්ලන්ට. என்ன சொன்ன இந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களை ஒட்டுற அதெல்லாம் பாக்குறவைக்கு வந்து உங்களோட வாகனங்கள் ஊடாக போதைப் பொருள் சம்பந்தமான கடத்தலோ எந்த விதமான நடவடிக்கையை மேற்கொள்ள என்று சொல்லி அதை பார்க்கும்போதே அதை தெரிஞ்சு கொள்வினோம். அதனால நீங்க பயப்படாம இந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களை ஒட்டி கொண்டு சென்று போலீஸ் சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்வோம். අද ඉඳලා ඕගොල්ලෝ අපිත් අත්හැරෙන් ඉන්නවා. මේ ගමන අපිත් එක්ක යන්න. අද ඉඳලා අපි මේ ප්‍රදේශය අපි ආරක්ෂා කරනවා කියන හැඟීම තියාගන්න. ඕගොල්ලෝ අද ඉඳලා අපිත් එක්කයි ඉන්නේ. බොහොම ස්තුතියි ආවට. බොහොම ස්තුතියි කියන්නේ මේ අවස්ථාවට සහභාගී වුණාට. இந்த விஷயத்துக்கு அதனால நாங்கள் மிக சந்தோஷப்படுறோம். நீங்கள் எங்களோட இணைந்து இந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களோட ஒட்டி வாகனங்கள் அனைத்து முச்சக்கர வண்டிகளிலேயும் ஒட்டி இந்த போதைப் பொருளிலிருந்து தடுப்பு சம்பந்தமாக ஒத்துழைப்பை வழங்கியதுக்கு அனைத்து சாரதிகளுக்கும் மற்றும் அது தொடர்பான நபர்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் தலைமை போலீஸ் பொறுப்பதி ஐயா உட்பட Okay. ලොකු ජනතාවක්. පේන්නේ හරි ඒක උඩින් ගන්න ඕනේ.
நீங்களும் வா கிட்ட வாங்கலாம் எல்லாம் பேருமா பதியுங்கம்மா හැබැයි ඊට වැඩි හොඳයි පොලිසිය බෝඩ් එක ළඟ යනකොට මාත් කියන එක මම මේ අර මේ Oh, பாரு இந்த கூட்டத்தில் இங்கே அந்த இருக்கா අන්න ஓ பாரு நீங்க போங்க நான் அந்த கூட்டத்தை எடுக்கிறேன் ඉපදිලා මෙහෙට එන්න ඕනේ सर चुट्टा में पैसे वाला सर चुट्टा में पैसे वाला රවි हाँ रवि को අර සෙකන්ඩ් මේ කොළ ගන්න මේ දාන්නේ කොළ මේ माते में तो බලමු ඔව් හොඳයි මේ හොඳයි හරි तो මේ පැත්ත බලන්න. මේ පැත්ත බලන්න. இங்க பாருங்க මේ පැත්ත බලන්න. අයියේ මේ පැත්ත බලන්න ඕම. இங்க பார்க்கணும். සාජන්. நல்ல வடிவம் அட குலாங் இல்ல நல்ல வடி ஒட்டும் இல்ல அடி அடி මාතේ අපේ බලෝනේ හොයි මේ ඉංගෙ තව ඉතින් අල්ලන් ඉන්න ඒ අල්ලන් ඉන්න එක බෙදුන්නේ ඉංගෙ බා ரைட் இங்க பாருங்க தண்ணியோட வாங்க ஒப்ப எல்லாம் வீட்ல ஓட்ட போங்க ஒரு லைன் எடுத்துருங்க வண்டியில செய்யறீங்களா 500 ஆட்டோ நினைக்கிறேன் இன்னைக்கு முடியாது போல பருத்திர போலீஸில் கலவரம் வேண்டாம் அடிச்சாச்சு இப்போ ஓடு நியூஸ் Hey!
Ultra pollution. மணக்காடா பிரச்சனையா போய் கொண்டிருக்கா ஆ